பெரியவா சரணம் பெரியவா வானொலியின் மாலை நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகின்றன. இன்றைய எமது நிகழ்ச்சிகள் நித்திய குரு பாதுகா பூஜா, ஸ்ரீ ரா கணபதி அவர்கள் எழுதிய புத்தகத்தின் ஒளிவடிவம், ஆன்மீக உரை, மகா பெரியவா மகிமை, உபன்யாசம், பெரியவா சரணம். பெரியவா சரணம் அடுத்த நிகழ்ச்சி நித்திய குரு பாதுகா பூஜை. शुक्लां भरतरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये. ममोपात्त समस्त दुरिदक्षयद्वार श्री परमेश्वर प्रीत्यर्थं गुरुप्रसाद सिद्ध्यर्थं गुरुप्रीत्यर्थं गुरुपादपूजां अद्य करिष्ये. गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुः गुरुर्देवो महेश्वरः गुरुस्साक्षात् परब्रह्म तस्मै श्रीगुरवे नमः. अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहम्. सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम्. एल्लोरुम् गुरुव பெரிவாள தியானம் பண்ணிண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம், பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு, அதுல எளிமையா சுலபமா எது இருக்கோ அதை நான் இப்ப சொல்றேன். எல்லோரும் இதை கேட்டுண்டே திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரிவாளுக்கு பாதத்துல ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ओम श्री कांची काम कोटि पीठाधीश्वराय नमः. श्रीमत् चंद्रशेखरेन्द्र सरस्वती गुरुभ्यो नमः. सन्यासाश्रम शिखराय नमः. काशाय दंडधारिणे नमः. सर्वपीठापहारिणे नमः. स्वामीनाथ गुरवे नमः. करुणासागराय नमः. जगदाकर्षण शक्तिमते नमः. सर्वचराचर हृदयस्थाय नमः. ओम भक्त परिपालक श्रेष्ठाय नमः. धर्म परिपालकाय नमः. श्री जयेन्द्र सरस्वत्याचार्याय नमः. श्री विजयेन्द्र सरस्वती पूजिताय नमः. शिवशक्ति स्वरूपाय नमः. भक्ताभीष्ट प्रदायकाय नमः. ब्रह्मण्य पोषकाय नमः. ब्रह्म विष्णु शिवैक स्वरूपाय नमः. कांची क्षेत्रवासाय नमः. कैलाश शिखरवासाय नमः. स्वधर्म परिपोषकाय नमः. चातुर्वर्ण संरक्षकाय नमः. लोकरक्षण संकल्पाय नमः. ओम ब्रह्मनिष्ठा पराय नमः. सर्व पापहराय नमः. धर्मरक्षक संतुष्टाय नमः. भक्तार्पित धन स्वीकर्त्रे नमः. सर्वोपनिषत् सारज्ञाय नमः. सर्वशास्त्र गम्याय नमः. सर्वलोक पितामहाय नमः. भक्ताभीष्ट प्रदायकाय नमः. ब्रह्मण्य पोषकाय नमः. नानाविध पुष्पार्चितपदाय नमः. रुद्राक्ष क्रीडधारिणे नमः. भस्मोद्धूलित विग्रहाय नमः. सर्वज्ञाय नमः. सर्वचराचर व्यापकाय नमः. अनेक शिष्य परिपालकाय नमः. मनश्चांचल्य निवर्तकाय नमः. अभयहस्ताय नमः. भयापहाय नमः. यज्ञपुरुषाय नमः. यज्ञानुष्ठान रुचिप्रदाय नमः. यज्ञसंपन्नाय नमः. यज्ञसहायकाय नमः. यज्ञफलदाय नमः. यज्ञप्रियाय नमः. उपमानरहिताय नमः. स्फटिक तुलसी रुद्राक्ष हारधारिणे नमः. चातुर्वर्ण समदृष्टये नमः. ऋग्यजिस्साम अथर्वणादि चतुर्वेद संरक्षकाय नमः.
दक्षिणामूर्ति स्वरूपाय नमः, जाग्रत स्वप्न सुषुप्ति अवस्थातीताय नमः, कोटि सूर्य तुल्य तेजोमय शरीराय नमः, साधु संग संरक्षकाय नमः, अश्वगज गोपूजा निर्वर्तकाय नमः, गुरुपादुक पूजा तुरंतराय नमः, कनकाभिषिक्ताय नमः, स्वर्ण बिल्वदल पूजिताय नमः, सर्वजीव मोक्षदाय नमः, मूक वाक्तान निपुणाय नमः, नेत्र दीक्षादानाय नमः, द्वादश लिंग स्थापकाय नमः, गान रस प्रियाय नमः, ब्रह्मज्ञानोपदेशकाय नमः, सकल कला सिद्धिताय नमः, चातुर्वण्य पूजिताय नमः, अनेक भाषा संभाषण कोविताय नमः, अष्ट सिद्धि प्रदायकाय नमः, ओम श्री शारदामड सुस्थिताय नमः, नित्यान्नदान सुप्रीताय नमः, प्रार्थना मात्र सुलभाय नमः, पादयात्रा प्रियाय नमः, नानाविध मत पंडिताय नमः, श्रुति स्मृति पुराण ज्ञाय नमः, देव यक्ष किन्नर किंपुरुष पूज्याय नमः, श्रवणानंद कर कीर्तये नमः, दर्शनानंदाय नमः, अद्वैतानंद भरिताय नमः, अव्याज करुणामूर्तये नमः, शैव वैष्णवादि मान्याय नमः, श्री शंकराचार्याय नमः, दंड कमंडलोहस्ताय नमः, वीणा मृदंग सकलवाद्य नाथ स्वरूपाय नमः, रामकथा रसिकाय नमः, वेद वेदांग आगमादि सकल कला सदस प्रवर्तकाय नमः, हृदय गुहाशयाय नमः, शतरुद्रीय वर्णित स्वरूपाय नमः, केदारेश्वरनाथाय नमः, अविद्यानाशकाय नमः, निष्काम कर्मोपदेशकाय नमः, लघुभक्ति मार्गोपदेशकाय नमः, लिंग स्वरूपाय नमः, सालग्राम सूक्ष्म स्वरूपाय नमः, कालड्यां शंकर कीर्ति स्तंभ निर्माणकर्त्रे नमः, जितेन्द्रियाय नमः, शरणागत वत्सलाय नमः, श्रीशैल शिखरवासाय नमः, डमरुकनाद विनोदाय नमः, वृषभारूढाय नमः, दुर्मद नाशकाय नमः, आभिचारिक दोषहर्त्रे नमः, मिताहाराय नमः, मृत्युमोचक शक्त्याय नमः, श्री चक्रार्चन तत्पराय नमः, दासानुग्रह कारकाय नमः, अनुराधा नक्षत्र जाताय नमः, सर्वलोक ख्यातशीलाय नमः, वेंकटेश्वर चरण पद्म षट्पदाय नमः, श्री महात्रिपुर सुंदरी समेत श्री चंद्रमौलीश्वर पूजा प्रियाय नमः, श्रीमत् चंद्रशेखरेन्द्र सरस्वती सद्गुरु परब्रह्मणे नमः, गुरुभ्यो नमः, परम गुरुभ्यो नमः, परमेष्टि गुरुभ्यो नमः, परात्पर गुरुभ्यो नमः, गुरु परंपराभ्याम नमः, गुरु पादुकाभ्याम नमो नमः। அடுத்தது ஊதுபத்தி இருந்தா அதை காமிச்சு தூபம், நெய் தீபம் இருந்தா காமிச்சு அதை நெய் தீபம் தீபம் காமிச்சுட்டு நைவேத்தியம், நைவேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பிச்சு அவாவாளுக்கு எது சௌரியமோ அதுபடி நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது கற்பூர ஹாரத்தி பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிண்டு எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும், லோகம் பரம மங்களமாக சௌக்கியமாக இருக்கணும், எல்லோரும் வியாதி வக்க இல்லாத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாக இருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தினம் செய்யலாம். குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹ
குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரியவாசரம் பெரியவா சரணம். பெரியவா வானொலியில் நேயர்கள் அடுத்து கேட்க இருப்பது ஸ்ரீ ரா கணபதி அவர்கள் எழுதிய புத்தகத்தின் ஒளி வடிவம். அளிப்பவர் ஸ்ரீமதி உமா சங்கர் அவர்கள். தேனினும் இனிய சொல்லான் தீச்சுடன் மேனி கொண்டான் ஊனுயிர்க்குயிரதான ஒன்றினை கலந்து நின்றான். ஏன் இனி கவலை நெஞ்சே இன்றுனக் அருள் செய்தான் இஞ்ஞானவான் காமகோட்டி நாதனை நம்புவோமே. ஜெய் ஜெய் சங்கர ஹரஹர சங்கர. மகாபெரியவாளின் உபன்யாசங்களை ரா கணபதி அண்ணா தெய்வத்தின் குரல் என்ற பெயரில் ஏழு பாகங்களாக தொகுத்து அளித்ததின் மூன்றாம் பாகத்தின் அடுத்த பகுதி ஆச்சாரமும் ஆகாரமும் உணவு முறையில் உண்மை சீர்திருத்தம். 10-20 சாமான் வைத்துக் கொண்டால்தான் சமையல் என்று நம் சீமையில் ஆகியிருப்பதை மாற்ற வேண்டும். இதுதான் சீர்திருத்தம். ஏதோ நிர்பந்தம் மாதிரி ரசம் கறி கூட்டு குழம்பு என்று பிரதி வேளையும் சாப்பிட்டாக வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். இத்தனை வஸ்து இருப்பதால் தான் புளி ஜாஸ்தியாகி விடுமோ உப்பு ஜாஸ்தியாகி விடுமோ சரியாக கொதி வந்து விட்டதா என்றெல்லாம் சந்தேகம். வறுக்கிறதை எப்போது நிறுத்த வேண்டும், மாவு எப்போது கரைத்து விடணும், எவ்வளவு கரைத்து விடணும் என்றெல்லாம் யோஜனை. இந்த வேண்டாத சிரமங்கள் இல்லாமல் லேசான ரீதியில் லைட்டாக ஆகாரத்தை ஆக்கிக் கொள்ள வேண்டும். பூரியை தட்டி போட்டு பாலை விட்டு கொண்டு சாப்பிடுவதானால் அதை 10 நாட்களுக்கு கூட கெடாமல் வைத்துக் கொண்டு வயிற்றுப்பாட்டை தீர்த்து கொள்ளலாம். வயிறு நன்றாக ரொம்பும் வியாதி வராது, சரீரத்துக்கே சௌகரியம். நாள் கணக்கில் பிரயாணம் பண்ணும் போது கூட கண்ட இடத்தில் கண்டதை தின்னாமல் இந்த மாதிரி பற்றுப்படாத பூரி சத்துமா இதுகளை கொண்டே காலம் தள்ளிவிடலாம். அரிசியை களைந்து உலர்த்தி சிவக்க வறுத்தெடுத்து அரைத்து வைத்துக் கொள்வதே சத்துமா. சத்து என்பதே அதன் சரியான பெயர். ஆனால் உடம்புக்கு நல்ல சத்து தருவதாலும் சத்துவ குணம் ஊட்டுவதாலும் அந்த பெயரை சத்துமா என்று ஆக்கியிருப்பதிலும் அர்த்தம் இருக்கிறது. அதிலே மோரை விட்டோ பாலை விட்டோ சாப்பிடலாம். கொஞ்சம் சாப்பிட்டால் கூட புஷ் என்று ஊறிக்கொண்டு பசியடங்கி புஷ்டியாயிருக்கும். குக்கர் கிக்கர் கூட வேண்டாம். சுலபமாக சீக்கிரமாக அதில் 4-5 தினசை பண்ணி கொள்ள முடியலாம். ஆனால் நாக்கை கட்டுவதற்கு சத்வ ஆகாரத்தை தவிர மற்றவற்றுக்கு போகாமல் இருப்பதற்கு அது பிரயோஜனமில்லை. குக்கர் வந்தால் அப்புறம் அஞ்சரை பெட்டி ரொம்ப புளி ரொம்ப காரம் எல்லாம் கூடவே வரும். இது சித்தத்துக்கு செய்கிற கெடுதலோடு உடம்புக்கும் கெடுதல் வந்து பரிகாரமாக மருந்து. அந்த மருந்திலே அனாச்சாரம், இந்த அனாச்சாரத்துக்கு பரிகாரம் என்று போய்கொண்டே இருக்கும். செலவையும் சொல்ல வேண்டும். நிறைய வியஞ்சனம் என்றால் நிறைய செலவாவதோடு அப்புறம் டாக்டருக்காகவும் மருந்துக்காகவும் ஆகிற செலவு வேறே. அதனால் ஒரு சாமான் 2 சாமானை வைத்துக் கொண்டு சாத்விகமாக பெரியவர்கள் சொல்கிற மாதிரி மதுரமாக ஸ்னிக்தமாக லேசான ஆகாரத்தை தானே தயார் பண்ணி சாப்பிட வேண்டும் என்பதை ஜன்ம விரதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸ்னிக்தம் பசையுள்ளது என்பதற்காக நெய் சொட்ட வேண்டும் என்று அர்த்தமில்லை. வரட்டு வரட்டு என்றில்லாமல் பாலிலோ மோரிலோ ஊறினதாக அல்லது நெய்ப்பசை உள்ளதாக இருக்க வேண்டும் என்றே அர்த்தம். மதுரம் என்றாலும் ஒரே தித்திப்பு என்று அர்த்தமில்லை. அரிசி கோதுமை முதலான எந்த பதார்த்தமானாலும் அதற்கென்றே ஒரு தித்திப்பு உண்டு. இப்போதைய புளி கார சமையலில் பதார்த்தத்தை ஓவராக வேக வைத்து அதன் இயற்கையான சத்து க்ஷீணிக்கும்படி பண்ணுவதில் தித்திப்பு போய்விடுகிறது. பண்டத்தை விட்டு இயற்கையான தித்திப்பு
போகாதபடியான ஆகாரமாக சாப்பிட வேண்டும் என்று அர்த்தம். விருந்துபச்சாரம் எப்படி? அவனவனும் ஸ்வயம் பாக்கம் என்றால் அதிதி சத்காரம் விருந்தோம்பல் எப்படி பண்ணுவது? அதையும் பெரிய தர்மமாக சொல்லியிருக்கே என்றால் வருகிறவனுக்கும் அவனே சமைத்துக் கொள்வதற்கான பண்டங்களை கொடுத்து விட்டாலே அது சத்காரம்தான். இப்போது துர்லபமாக எங்கேயோ இருக்கப்பட்ட ஸ்வயம்பாகிகள் இப்படித்தானே தாங்களே சமைத்துக் கொள்கிறார்கள். இதையும் அதிதி பூஜையாகத்தான் சொல்லியிருக்கிறது. இப்படி யாத்ரிகர்களுக்கு சமைத்த அன்னமாக போடாமல் மாவு சர்க்கரை முதலான சரக்குகளை மட்டும் தருவதை வடக்கே சதாவிருத்தி என்றே சொல்வார்கள். அவர்கள் சமைத்து போட்டாலும் ஏற்றுக்கொள்ளாமலே இப்படி சதாவிருத்தி தான் வாங்கிக் கொள்வார்கள். நம்மிடத்திலும் கூட சாப்பிடுவதில்லை. ஆட்டா மாவு நெய் முதலியன கொடுத்தால் மட்டும் வாங்கிக் கொண்டு போய் தாங்களே சமைத்துக் கொள்வது என்று அநேக தேசாந்தரிகள் இருக்கிறார்கள். ஆகையால் ஸ்வயம்பாக்கத்தால் விருந்தோம்பல் போய்விடுகிறது என்று நினைக்க வேண்டாம். அப்படி நம் கையால் கொடுத்து நேரே அவர்கள் குஷியில் போகணும், அதுதான் உபச்சாரம் என்று சென்டிமெண்ட் இருந்தால் பால் அல்லது மோரும் பழமும் கொடுக்கலாம். பழைய நாளில் திருடனுக்கு கூட பால் சாதம் போட்டுவிட்டால் அப்புறம் அவன் திருடமாட்டான். நல்லெண்ணத்தை வளர்ப்பது பால். இப்போது பால் சாதமாக இல்லாமல் பாலோடு பழமாக கொடுக்க சொல்கிறேன். ஸ்கூலுக்கு போகிறவர்கள், ஆபீஸ் போகிறவர்கள், ரிட்டையர் ஆனவர்கள் ஆகிய எல்லாருமே புருஷர்களை சொல்கிறேன். இப்படி கால் மணியில் தயாரிக்கும்படியான சமையல் தெரிந்து கொண்டு அவரவரும் பண்ணி சாப்பிட்டுக் கொள்ள வேண்டும். நிவேதனம்: பகவானுக்கு காட்டிவிட்டு சாப்பிட வேண்டும் என்பது முக்கியம். வேறே பூஜை என்று பெரிசாக பண்ணாவிட்டாலும் நமக்கு கையை கொடுத்து அந்த கையாலேயே சமைத்துக் கொள்ளணும் என்ற புத்தியை கொடுத்து ஸ்வயம் பாக்கம் பண்ணி கொள்ள வைத்தவனுக்கு அதை காட்டி நிவேதனமாக்கி அதில் இருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்சம் தோஷத்தையும் போக்கிவிட வேண்டும். தெலுங்கு தேசத்தில் 1000 பேர் சமாராதனை என்று உட்கார்ந்தாலும் பிராணாபூதி பண்ணுவதற்கு முன்னாடி ஒவ்வொருத்தனும் இஷ்ட தெய்வத்தை நினைத்து சுவாமி நைவேத்தியம் பண்ணித்தான் சாப்பிடுவான். வேறே மூர்த்தி விக்கிரகம் இல்லாவிட்டாலும் பிரத்யட்ச பகவானாயிருக்கிற சூரியனுக்காவது நைவேத்தியம் செய்யணும். அம்மா சமைக்கிறாள், சம்சாரம் சமைக்கிறாள் என்பதால் புருஷர்கள் சமைக்க தெரிந்து கொள்ளாமல் இருந்தால் அப்புறம் எங்கேயாவது தனியாக வெளியே போயிருக்கும் போது அல்லது வீட்டிலேயே அவர்களுக்கு அசந்தர்ப்பமாகிற போது கண்டதை தின்பதான கெட்ட பழக்கம் வந்துவிடுகிறது. ஸ்வயம் பாக்கம் தெரிந்து தானே பண்ணிக் கொள்வது என்று கொஞ்ச நாள் பழகிவிட்டால் அப்புறம் பிரத்தியார் சாப்பாடு பிடிக்கவே பிடிக்காது. கெடுதலான சாப்பாட்டு கிட்டேயே போக தோன்றாது. நாமே பண்ணி சாப்பிடுவதில் ஒரு பிரைடே பெருமிதமே உண்டாகிவிடும். இப்போது நாக்கு எப்படி கண்டதற்கு பறக்கிறதோ அத்தனை கத்தனை சத்வத் பதார்த்தங்களை தவிர மற்றதை மனசு நினைக்கவே நினைக்காது. சாரமான பலன்கள்: இத்தனை நேரம் தொண தொணவென்று நான் சொன்னதன் சாரம் என்னவென்றால், ஸ்வயம்பாக்கம் என்ற ஒரு சின்ன நியமத்தால் அநேக நன்மைகள் உண்டாகின்றன. 1, சித்தசுத்தி; 2, தேக ஆரோக்கியம்; 3, செலவு மட்டுப்படுவது; 4, ஜாதி சண்டைக்கு இடமில்லாமல் பண்ணுவது; 5, 50 வயசுக்கு மேல் கல்யாணம் கூடாது என்பது போன்ற சாஸ்திர விதிகளை அனுசரிக்க முடிவது; 6, நம்முடைய மகா பெரிய தர்மத்துக்கே மூலமான வேத வித்தியை வளர வழி ஏற்படுவது; 7, பிராணிஹிம்சை குறைவது; 8, லோகத்தில் மற்றவர்களுக்கும் சாத்விக ஆகார ஐடியலை காட்டிக் கொடுப்பது; லோகத்தில் சாந்தத்தை பரப்புவதற்கு செய்கிற காரியத்தை விட பெரிய நன்மை இல்லை. இத்தனை பலன்கள்! எல்லாவற்றுக்கும் மேலே இந்த குழந்தை சாஸ்திரப்படி பண்ணுகிறான், நாக்கை கட்டுகிறான் என்று பகவானே கிருபை செய்வது. இப்படி ஈஸ்வரானுகிரகம் பெற்று சகல ஜனங்களும் ஸ்ரேயஸ் பெறுவதற்காக அவரவரும் ஸ்வயம்பாக நியமம் வைத்துக் கொள்ள வேண்டியது. இதற்கு ஒரு ஆரம்பமாக
இப்போதிலிருந்தே ஆபீஸோ ஸ்கூலோ அதில் என்றைக்கு லீவோ அன்றைக்கு வாரத்தில் ஞாயிறு ஒரு நாளாவது சகலமான பேரும் ஸ்வயம்பாக வழக்கத்தை மேற்கொள்ள வேண்டும். இத்தனை நான் சொன்னதிலிருந்து ஸ்வயம்பாக்கம் நல்லதுதான் என்று உங்களில் கொஞ்சம் பேருக்காவது நம்பிக்கை வந்திருக்கலாம். ஒன்றில் நம்பிக்கை வந்து அது சாத்தியமாகவும் இருந்துவிட்டால் அதை பண்ணி காட்ட வேண்டும். அதுதான் பெருமை. புலன் நுகர்ச்சிகளுள் உணவின் முக்கியம். ஆகாரம் என்றால் நாக்கால் சாப்பிடுவது மட்டும் இல்லை, பஞ்ச இந்திரியங்களுக்கும் ஒவ்வொரு ஆகாரம் உண்டு. பல காட்சிகளை பார்க்கிறோம், இது கண்ணுக்கு ஆகாரம். பலவிதமான பாட்டு பேச்சுக்களை கேட்கிறோம், இது காதுக்கு ஆகாரம். இப்படியே நாம் அனுபவம் பண்ணுகிறதெல்லாம் நமக்கு ஆகாரம்தான். இதில் எல்லாமே சுத்தமானதாய் இருக்க வேண்டும். மனசை கெடுக்கிற காட்சிகளை பார்க்கப்படாது, மனசை கெடுக்கிற பேச்சுக்களை கேட்கக்கூடாது. அனுபவிக்கிறதெல்லாம் ஈஸ்வர சாட்சாத்காரத்துக்கு உதவுகிறவையாகவே இருக்க வேண்டும். இப்படி பொதுப்படையாக சொன்னாலும் இந்த பலவித புலன் நுகர்ச்சிக்கான ஆகாரங்களிலும் வாயால் நுகர்கிற ஆகாரம்தான் முக்கியமாக இருப்பதால் அதை பற்றி இவ்வளவு ஆச்சார விதிகள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இதுதான் ஸ்தூலமாக நமக்கு உள்ளேயே போய் தேகம் முழுக்க இரத்தமாக வியாபிக்கிறது. இதுவே சித்தத்தையும் பாதிக்கிறது. ஒரு பக்கம் ஆகாரம் இல்லாவிட்டால் மனுஷன் ஜீவிக்கவே முடியவில்லை என்றால், இன்னொரு பக்கமோ அது மித ஆகாரமாக இல்லாவிட்டால் தேகத்துக்கும் சிரமம், மனசுக்கும் அசாந்தி என்றாகிறது. வயிற்றிலே திணித்துக்கொண்டே போவதால் சாப்பாட்டு பொருளுக்கும் நஷ்டம், காரியம் செய்ய முடியாமலும் நஷ்டம். இவற்றை விட தியானத்தில் மனசு ஈடுபடாமல் போவது பெரிய நஷ்டம். ஆகையால் சோற்றால் அடித்த பாண்டம் என்றே மனுஷனுக்கு பேரிருப்பதால் இந்த பாண்டமும் இதற்கு உள்ளே இருக்கிற மனசும் நல்லபடியாக வளர்வதற்காக ரிஷிகள் காட்டிக் கொடுத்திருக்கும் போஜன விதிகளை மேற்கொண்டு நடத்தி காட்ட வேண்டும். இதன் முக்கியத்துவமும் அவசியமும் எல்லாருக்கும் புரிவதற்கு பரமேஸ்வரனை பிரார்த்தனை பண்ணிக் கொள்கிறேன். கிவ் அஸ் திஸ் டே அவர் டெய்லி பிரெட். இன்றைக்கு எங்களுக்கு உன் அருளால் சோறு கிடைக்கட்டும் அப்பா என்று கிறிஸ்தவ மதத்திலும் பிரார்த்திக்க சொல்லி இருக்கிறது. அதே சமயத்தில் மேன் ஷால் நாட் லிவ் பை பிரெட் அலோன், சோற்றை தின்று மட்டும் மனுஷன் வாழவில்லை என்றும் பைபிள் சொல்கிறது. பக்தி, ஞானம், உயர்ந்த குணங்கள், உத்தம பண்புகள் ஆகியவற்றால் தான் மனுஷன் மனுஷனாக வாழ்கிறான் என்பது அர்த்தம். இந்த குண விசேஷங்கள் விருத்தியாகவும் ஆகார நியமமே உதவுகிறது என்று நம் சாஸ்திரங்கள் காட்டுகின்றன. தேக புஷ்டியை மட்டுமின்றி ஞான வைராக்கியங்களையும் அனுகிரகிக்கும் அன்னத்தை சாக்ஷாத் அம்பாளிடமிருந்து ஆச்சாரியாள் யாசித்ததை சொல்லி உங்கள் எல்லாருக்காகவும் பிரார்த்திக்கிறேன். அன்னபூர்ணே சதாபூர்ணே சங்கர பிராணவல்லபே, ஞான வைராக்கிய சித்தியர்த்தம் பிக்ஷாம் தேஹி ச பார்வதி. பார்வதி ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர. பெரியவாசரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவாசரணம். பெரியவாசரணம். பெரியவா வானொலியில் நேயர்கள் அடுத்து கேட்க இருப்பது திரு கவிக்கண்ணன் அவர்களின் ஆன்மீக உரை. பெரியவாசரணம். ராம் ராம், ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர. பெரியவா வானொலி நேயர்கள் அனைவருக்கும், மகா பெரியவாவுடைய பக்தர்கள் அனைவருக்கும் அடியேன் கவிக்கண்ணனின் அன்பு கலந்த நல்வாழ்த்துக்கள். பித்தனவன் கண்களிலே பிறந்தவனே தாலேரோ, மெத்த மகள் சீருடைய மேனியனே தாலேலோ, உத்தமர்த்தம் உள்ளத்தே உறைபவனே தாலேலோ, சித்த மதில் நிலை பெற்ற சீராள தாலேலோ, தாமரையில் உதித்தவனே தன்மதியே தாலேலோ,
நாமம் தனி சொல்பார்க்கு நற்கதியேயாலேலோ. ஓம் என்னும் பிரணவத்தின் உட்பொருளே தாலேலோ. கோமலனே அருமுகனே சரவணனே தாலேலோ. கோமலனே அருமுகனே சரவணனே தாலேலோ. ரொம்ப சிலமா உங்களுக்கு புரியும். பித்தன் அவன் கண்களிலே பிறந்தவனே தாலேலோ. இந்த பித்தன் பரமேஸ்வருடைய கண் ஒளியாக நெருப்பாக வந்தவன். அப்படிப்பட்டவனை இந்த கண்ணில திறந்தவனே தாலையில தூங்க மாட்டியான்னு கேட்கிறோம். மெத்த மது சீருடைய மேனி, அவனுடைய மேனி வந்து ரொம்ப சிறப்பான மேனி. இங்க சொல்லும் போது செய்ய அப்படின்னு சொல்றது செய்ய வேல் முருகான் சொல்றாள். அப்படி அழகான மேனியை உடையவன் அவன். உத்தமதம் உள்ளத்தை உரைபவன், தூய்மையான மத உடைய மகான்களுடைய மனசுல வசிக்கக்கூடியவன். சித்தமதில் நிலை பெற்ற சீராவன், நம்ம மனசுக்குள்ள நம்ம பிடித்து கட்டுப்படுத்திட்டோம்னு சொன்னா என்னன்னைக்கு நீங்காத இருக்கக்கூடிய சீராளன், சீரை உடையவன், பெருமை உடையவனாகிறான். தாமரையில் உதித்தவனை தன் மதியே தாழ, தாமரை பூல தானே உதித்தான், ஆறு கமலத்துல உதித்தான் இல்லையா. உதித்தன கார்த்திகை பெண்கள் வளர்க்கப்பட்டார், ஆறு பொறிகளாக வந்து அக்னி பகவானை எடுத்துட்டு வந்து அந்த ஆறு தாமரைகள்ல சேர்த்ததாகவும், கார்த்திகை பெண்கள் வந்து அவனை வளர்த்ததாக நம்ம சொல்ற கதையில படிச்சுட்டோம் இல்லையா. அவன் தன் மதியே தாழ, என்ன நெருப்பு பொறியா வந்தானுங்கெல்லாம் சுடுவானான்னு இல்ல, நமக்கு வந்து நம்முடைய வினைகள் எல்லாம் சுடுவான். ஆனா அவன் தன் மதி போல குளிர் இந்த நிலவு போல இனிமையாக சூடில்லாத ஒரு கண்மதி போல் குளிர் குளிரோடு இருப்பான். நாமந்தனை சொல்பவர்க்கு நற்கதியே தாழ், அவனுடைய பேரை சொன்னோம் சொன்னாக்கா அவளுக்கு முருகா என்று ஓதுவாகும் பின்னாடி நம்ம பார்க்க போறோம். முருகான்னு சொல்லிட்டா முன்னாடி வந்து நின்று நம்முடைய வினைகள் எல்லாம் போச்சு அவளை பண்ணுவாங்க. நற்கதியே தாழையிலும் ஓமென்னும் பிரணவத்தின் உட்பொருளை தாழும், பிரணவ சொரூபனுக்கு அவருடைய உட்பொருளான அவன், பிரணவத்தினுடைய ரூபம் எதுனா பிள்ளையாராகும், அவருடைய பொருள் யாரு முருகன் அப்படின்ற மாதிரி ஒரு அகஸ்திய சித்தாந்தத்தில் அது வருது. அது பின்னாடி ஒரு காலத்தை பார்க்கலாம். கோமலனி அருமுகனே, அருமுகனேன்னு ஆறு முகங்களை உடையவன், அறுபடை வீடுகளை இருக்கக்கூடியவன், கோமலன்னு மென்மையான உடலை சரீரத்தை உடையவன், சரவணனே தாலேலோ, சரவண பவன் அவனுக்கு பேர் இல்லையா, அப்பேற்பட்டவனே தாலேலோன்னு சொல்லி. பெரியவா சரணம், இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவா சரணம், பெரியவா சரணம். அடுத்த நிகழ்ச்சி மகா பெரியவா மகிமை உபன்யாசம். வழங்குபவர் பிரம்மஸ்ரீ கணேச சர்மா அவர்கள். அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். பெரியவா மகாகாமில் இருக்கா, அவ தங்குற இடத்துல ஒரு ரூம் மாதிரி இருக்கும், அந்த ரூமில் ஒரு ஜன்னல், அந்த ஜன்னலுக்கு பக்கத்தில் பின் அந்த பக்கம் வந்து பெரியவா உட்காந்துப்பா. மற்ற யாராக இருந்தாலும் வெளியிலேருந்து இந்த ஜன்னலுக்கு வெளியிலேருந்து தான் தரிசனம் பண்ணணும். யார் பிரசிடென்ட் எல்லாம் கூட வந்தார், எல்லாம் வந்தா அத்தனை விஐபிலாம் அங்கே இருக்கிறதே, மகாகாவில் இருக்கிறதே ராஜீவ்காந்தி வந்தார், சோனியா காந்தி வந்தா, கர்நாடகத்தில் சீஃப் மினிஸ்டர் த குண்டுராவ் வந்தார், நரசிம்மராவ் வந்தார், இன்னும் உடுப்பி பெஜாவர் மட் சுவாமிகள் வந்தார், இன்னும் பல விஐபிஸ்லாம் வந்தா, இன்னும் பல பக்தாள்லாம் வந்தா, எல்லாரும் அப்பப்போ வந்த வண்ணமாகவே இருப்பாள். யார் வந்தாலும் இந்த ஜன்னலுக்கு வெளியில் நின்று தான் தரிசனம் பண்ணலாம். பெரியவா அந்த ஜன்னலுக்கு அந்த பக்கம் உள்ளுக்குள்ளே உட்காந்துருப்பாள். அந்த உள்ளு கதவை பெரியவா சாத்தி தாப்பா போட்டுவிடுவாள். பெரியவாளுக்கு வேணுங்கிற காரியத்தில் அங்கே பெருக்கிறது சுத்தம் பண்ணுறது மக்கள் தானே பண்ணிப்பா, மற்றவாள்லாம் வெளியில் தான் இருக்கணும். பெரியவா கூப்பிட்டாக்க கதவை திறந்து யாரையானு உள்ளே கூப்பிட்டா வா போகலாம், இப்படி ஒரு சிஸ்டம் வச்சுருந்தா. அப்படி இருக்கிறதுனால நமக்கு அவசரத்துக்கு தான் யாரானு உள்ளே பூந்து போகிறாப்புல இருக்கணும்னு தானே இந்த ஜன்னலை வச்சுருக்கா, கொஞ்சம் பெருசாக வச்சுருந்த. அப்படி இருக்கிறதே என்ன பண்ணிட்டா, பெரியவா உள்ளுக்குள்ளே இருக்கிறதே பெரியவாள்கிட்ட கைங்கிறம் பண்ணுற வேதபுரி சஷில் அப்படின்னு அவர் இந்த ஜன்னலில் பூந்து ஒரு தரம் உள்ளுக்குள்ளே போய் பார்த்தார். பார்த்துட்டு அவர் என்ன பண்ணி ஜன்னல் பிரமாதமாக இருக்குது, நன்னா இருக்குது, இப்படி ஆள் உள்ளுக்குள்ளே பூந்து வந்து போயிட்டு வராப்பில் இருக்குது அப்படிங்கிறதுனால இவர் பூந்து உள்ளே போனார். உள்ளே போயிட்டு திரும்பி வெளியில் வரதே இவர் சத்தம் போடாதான் பண்ணுறதே திரும்பி வரதே பெரியவா பார்த்துட்டா, கவனிச்சுட்டா இந்த ஜன்னல் வழியால் ஒருத்தர் உள்ளுக்குள்ளே போயிட்டு வராப்பில் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டா. உடனே என்னமோனா ஒன்றும் இல்லை, ஏகாம்பரத்தை கூப்பிடுங்கன்னா உடனே ஏகாம்பரம் வந்தார். வந்தோடனே நீ இந்த ஜன்னல் வழியால் உள்ளே பூந்து வா அப்படின்னா, உடனே அவர் சொன்னார் இல்லை இல்லை பூந்து வர முடியாது அப்படின்னார். ஏன்னா இவர் தானே பண்ணியிருக்கார் வச்சிருக்கார், இவருக்கு ரொம்ப பெரியவாளோட அந்த மூமெண்ட் முழுக்களையும் இவாளுக்கு தெரிஞ்ச கூட கைங்கரியம் பண்ணி பண்ணி வருஷக்கணக்காக பெரியவாளோடையே இருந்து பழகி பழகி பெரியவாளோட இந்த குணம்லாம் நல்லாவே தெரியும். கிருஷ்ணர் என்னென்ன பண்ணுவார் அப்படிங்கிறது கோவிகளுக்கு தானே தெரியும், யசோதைக்கு தானே தெரியும், கோகுலத்தில் உள்ளவாளுக்கு தானே தெரியும்.
அதை போல தான் பெரியவாள்கிட்ட நடவடிக்கை என்ன மனசுக்குள்ள என்ன வச்சுருக்கா எப்படி ரியாக்ட் பண்ணுவா அப்படிங்கிறதுலாம் இவளுக்கு நல்லா தெரியும். அதனால நாம் இப்போ பூந்து உள்ளுக்குள்ளே போயிட்டு பார்த்தோம்னா ஜன்னலை சின்னது பண்ணுவா, அதனால இதில் நுழைய முடியாது போக முடியாதுன்னு. உடனே அப்படியா நீ போக முடியாதுங்கிற அப்படின்ட்டு உடனே கையை தட்டி வேதபுரி அப்படின்னு வேதபுரியை கூப்பிட்டா. கூப்பிட்டு உடனே எங்கே நீ இதுக்குள்ளால் பூந்து உள்ளவா அப்படின்னு இது சொன்னோடனே அவர் என்ன பண்ணிட்டார் வேதபுரி, பெரியவா உத்தரவு அப்படின்னு நினச்சின்னு உடனே சரணும் உள்ளே பூந்தர் வெளியில் வந்துட்டு பெரியவா சிரிக்கிறா. சிரிச்சுன்னு இன்னும் நீ வர முடியாது. வேடிக்கை என்னென்னா இந்த ஏகாம்பரத்தோட வேதபுரி இன்னும் கொஞ்சம் ரிட்டன் அடியாக தான் இருப்பார் அப்படின்னா குண்டா இருக்கிற அவனே உள்ளே பூந்து ஈஸியாக வெளியில் வரான், நீ ஒல்லியாக இருக்கிற ஒன்றுமோ வர முடியாதுன்னு சொல்கிறியே அப்படின்னு. இது இப்படி பண்ணி காமிச்சோடனே டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சோடனே ஏகாம்பரத்துக்கு புரிஞ்சுடுத்து பெரியவா கண்டுபிடிச்சுட்டா நம்ம பெரிய ஜன்னல் வச்சது அப்படின்னு. உடனே பெரியவா சிரிச்சுனே சொல்கிறான், ஒன்று பண்ணு இந்த ஜன்னலை சின்னதாக்கு, ஒன்றும் இல்லை நீ வெளியிலேருந்து கொடுத்தா என்னோடய மர கடம் உள்ளுக்குள்ளே நுழையலாம், என் தட்டு மரத்தட்டு என்னோடய சாமான உள்ளே நுழையலாம், அதை தவிர வேறு ஒன்றும் உள்ளே நுழைய முடியப்படுது, அப்படி ஜன்னல்லாம் சின்னது பண்ணுன்ட்டு. உடனே கார்பெண்டர்லாம் கூப்பிட்டு வந்து அதை பண்ணி இதை பண்ணி இதை பண்ணியாச்சு. இது எதுக்கு அப்படின்னா நாம் ஏதோ அப்படி இப்படின்னு ஒரு சாமர்த்தியம் சமர்த்து பண்ணி பெரியவாளுக்கு தெரியாது ஏதோ அது நம்மளும் நல்ல எண்ணத்தில் தான் பண்ணுற கூட இருக்கிறவெல்லாம் சொன்னது எதுக்காக, பெரியவாளுக்கு ஏதானும் ஒன்றும் அந்த உள்ளுக்குள்ளே ஏதானும் ஒரு ஆபத்து அப்படின்னா நம்ம உடனே உள்ளுக்குள்ளே போய் பெரியவா கதவை செதவை சாத்தின் இருக்கிறதே உள்ளுக்குள்ளே ஏதானும் ஆச்சுன்னா நம்ம இந்த ஜன்னல் வழியானன்னு உள்ளுக்குள்ளே போய் பூந்து போய் ஏதானும் பெரியவாளுக்கு சகாயம் பண்ணலாமேங்கிறதுக்காக தான் நல்ல எண்ணத்தில் தான் சொல்லித்து. ஆனால் பெரியவா அதெல்லாம் ஒத்துக்க மாட்டா, பண்ணுன்னா சின்னதாக வீணா சின்னதாக வைக்கணும், பெருசாக வீணா பெருசாக வைக்கணும். அவளுக்கு தெரியாதா நம்மளோட பக்தி பாவத்தில் இது அஜ்ஞானம்னு சொல்லலாம், ஆனால் அது கூட பக்தி பாவம் தான். எந்த அண்ட சராச்சரத்தையும் காப்பாத்தின்னு நமக்கு வர ஆபத்தெல்லாம் காப்பாத்துற பரமாத்மாவோ அவளுக்கு ஒரு அவசரம் தேவை ஆபத்துன்னா நம்ம போய் உள்ளுக்குள்ளே போய் காப்பாற்றணும் அப்படிங்கிறப்பல நினைக்கிறது பக்தாவளோட சுபாவம் தானே. கண்ணப்ப நாயனார் இல்லையா என்ன பகவானுக்கு என்ன சஹசிர சீருஷா புருஷா சஹசிராட்ச சஹசிரபாத் அப்படின்னு ஆயிரக்கணக்கான கண்ணு உடையவன் ஆயிரக்கணக்கான சிரசு உடையவன் அப்பேற்பட்ட ஈஸ்வரனுக்கு கண்ணுலேருந்து ரத்தம் வருது அப்படின்னு விட்டு கண்ணு போயிடுத்து அப்படின்னு நினச்சின்னு தன்னோட கண்ணையே அர்ப்பணம் பண்ணலையா, இது பக்தி பாவத்தில் நடக்கிறது தானே. அதை போல தான் இவ்வளோ ஜன்னலை பெருசாக வீணா. ஆனால் பெரியவா என்ன பண்ணிட்டான், கடைசியில் இப்படி அப்படின்னு பண்ணி காமிச்சு அந்த ஜன்னலை சின்னது பண்ண சொல்லிட்டா. கூட இருக்கிறவாள்லாம் அப்புறம் வேதபுரி சாஸ்திரியில் சொன்னா, நீ போய் உன்னை யாரும் பூந்து பார்க்க சொன்னா, இது பார்த்ததுனால தானே பெரியவா கண்டுபிடிச்சிட்டா அப்படின்னு அப்படி சொல்லலாம். ஆனால் இவர் பூந்தத்தினால பெரியவா கண்டுபிடிக்கல, பெரியவா கண்டுபிடிச்சிட்டேன்னு தெரியணுங்கிறதுக்காகவே அந்தரியாமியா இருக்கிற சர்வாந்தரியாமியாக பெரியவா அந்த வேதபுரி சாஸ்திரியில் மனசுலையும் போய் பூந்து பார்க்குறாப்பில் ஒரு லீலையே பண்ணினா அப்படின்னு. அதான் அங்கே மீறி அதுக்கு தெரியாத ஒன்றும் பண்ண முடியாது, நாம் அதை ஒன்றும் ஏமாற்ற முடியாது. அதுதான் நம்மளை ஏமாத்தின்னு இருக்கு. ஏதோ சாதாரண மனுஷ ரூபத்தில் வந்தாப்பிலையும் மனுஷன் மாதிரியும் கண்ணு தெரியாத மாதிரியும் காது கேட்காத மாதிரி இப்படிலாம் வாலியில் பண்ணி நம்மளோட விளையாடினாலே வழிய நாம் அவளை ஒன்றுமே பண்ண முடியாது, ஏமாற்ற முடியாது. என்ன பண்ணினாலும் கடைசியில் கண்டுபிடிச்சிருவான்னு வச்சுக்கலாம். அப்படி இருக்கிறதே அங்கே வியாச பூஜை நடந்தது, ரொம்ப கோலாகலமாக நடந்தது. அந்த உள்ளுக்குள்ளேயே தான் வியாச பூஜை எல்லாம், பல பேர் வந்தா அப்படின்லாம் சொன்னோம். பக்கத்தில் 120 கிலோமீட்டரில் பிதார் அப்படின்னு ஒரு இடம், அந்த பிதாரில் ஒரு விசேஷம் என்னென்னா நித்யாக்னிஹோத்திரி அக்னிஹோத்திரிகள் ஒரு 40 பேருக்கு மேலே இருந்தா, நல்ல அனுஷ்டானத்தோடு இருக்கிற அக்னிஹோத்திரி கர்நாடகத்தை சேர்ந்தவா பிதாரில் 40 பேர். இந்த அக்னிஹோத்திரிகள்லாம் அப்பப்போ வந்து தரிசனத்துக்கு வருவா, வந்துட்டு போயின்ட்டுப்பா. இப்போ பெரியவா இருந்த இந்த மகாகாவில் பின்னால் ஒரு பெரிய அரச மரம், அந்த அரச மரம் என்ன ஆயிடுச்சுன்னா பட்டு போயிடுது. திடீர்னு அடியில் ஏதோ விளக்கு இழக்க வச்சோ ஏதோ நெருப்புப்பட்டதோ என்னவோ தெரியல, ஏதோ காரணங்களால அது போயிடுத்து. அதை வெட்டி எடுக்க முடியுமா ஆயிடுத்து. வெட்டி எடுத்தா பெரிய மரம் விருட்சம், அத்தனை அரச கட்டியும் என்ன பண்ணலாம் அப்படின்னா அவாவா ஒருத்தர் ஒன்று நினச்சிட்டு இருக்கா, இதை அடுப்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அத்தை பண்ணலாம் இத்தை பண்ணலாம் அப்படின்ட்டு. பெரியவா என்ன பண்ணா அத்தனை அரச கட்டியும் கொண்டு சொல்லி இந்த பிதாரில் உள்ள அக்னிஹோத்திரிகள் அத்தனை பேருக்கும் அனுப்பிச்சுன்னா, உபாசன அக்னிஹோத்திரம்லாம் பண்ணிட்டு இருக்கிறதுனால இந்த அரச மரத்து கட்டியை மட்டும் வேறு எதுக்கும் யூஸ் பண்ணக்கூடாது, அக்னிஹோத்திரம் முதலான யாக யஜ்யங்களுக்கு தான் யூஸ் பண்ணலாம், அதனால் அத்தனையும் கொண்டு போய் அங்கே போய் அனுப்பு அப்படின்னா. அதுதான் தர்ம பிரபு அப்படிங்கிறது. இந்த தர்மத்தை ரட்சிக்கிறதுக்கு சாஸ்திரத்தை ரட்சிக்கிறதுக்கு தானே பெரிய அவதாரம் பண்ணி வந்திருக்கா, அதனால் இத்தனை அரச கட்டியும் அங்கே அனுப்ப சொல்லிட்டா. அப்படியே அங்கே இருந்துட்டுருக்கா, இருந்துட்டுருக்கிறதே ஒரு உத்தரவு பண்ணிண்டா, பெரியவாள்கிட்ட யாரெல்லாம் பிரம்மச்சாரிகளாக கைங்கரியம் பண்ணிட்டு இருக்காளோ அவள்லாம் அவள் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணும்னர்,
அந்த ஊர்ல போய் மகாங்காமல ஊர்ல போய் பிக்ஷை எடுத்துன்னு வரணும். பிச்சை எடுத்து, அதாவது பிரம்மச்சாரி பிச்சை எடுத்து தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. சன்னியாசி பிரம்மச்சாரிகள்லாம் அவ தனக்குன்னு எதுவும் பண்ணிக்கப்படாது, பிச்சை எடுத்து தான் சாப்பிடணும். அதனால இந்த பிரம்மச்சாரிகளாக இருக்கிற சிஷ்யாலெலாம் போய் பிக்ஷை எடுத்துன்னு வர சொல்லுவா. யாராக இருந்தாலும் போய் பிக்ஷை எடுத்துன்னு வரணும். இந்த கல்யாணம் ஆன சிஷ்யாளாக இருந்தால், கிரகஸ்தாளாக இருந்தால், அவா மட்டும் என்ன பண்ணும், சுயம்பாகமே ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு சாத்தை வடித்து ஏதோ பண்ணிக்கணும். அப்படிலாம் ஏற்பாடு பண்ணியிருந்தா, அப்படி பண்ணியிருக்கிறதே இதுக்கு பல பேர் வந்து கைங்கரியம் பண்ணியிருக்கா. அதில் பார்த்தீங்கன்னா ஜோஷி அப்படிங்கிற ஒரு பக்தர், ரகுராமன் ஜோஷி அப்படிங்கிற பக்தர், ராமநாதன் செட்டியார் அப்படிங்கிற பக்தர், கணபதி அன் கோ விஸ்வநாதையர் அப்படிங்கிற பக்தர், இன்னும் பல பேர்லாம் பண்ணியிருக்கா, கைங்கிரி பண்ணியிருக்கா. ரங்கன் கவுடு அப்படிங்கிறவர், இந்த பாலாசாஹேப் அப்படின்னு சொன்னால், அவரே என்ன பண்ணுவார், தன்னோட தோட்டத்தில் விளையிற சாமான்லாம் கரிகாலெலாம் கொண்டு கொடுப்பார். அவர் தோரம்பருப்பெல்லாம் பொண்ணு இந்த பருப்பெல்லாம் கொண்டு கொடுப்பார். இவாள் இல்லாமல் எல்லாரும் கைங்கரியெல்லாம் பண்ணா. பெரியவா சொல்லவே சொல்லியிருக்கா, நம்மளோட இந்த யாத்திரையெல்லாம் நல்லா நடக்கிறதுன்னா அதுக்கு இந்த ஜோஷி செட்டியார் இந்த கணபதியன்கோ இவாள்லாம் பண்ணுற கைங்கரியத்தினால அவள்லாம் என்ன பண்ணுவா, அந்த ஜோஷி ரகுராமன் இவாள்லாம் சென்ட்ரலில் போய் சாமான்லாம் வச்சுன்னு இருப்பா. யாராலும் பெரியவா தரிசனத்துக்கு போனால் அவள்கிட்ட கொடுத்துருப்பா, இதை கொண்டு அங்கே சேர்த்துருங்க அப்படின்னு. அப்படிலாம் கைங்கரி பண்ணிக்கா. இதை பெரியவா சொல்றா, நம்மளோட யாத்திரை இங்கே சௌக்கியமாக நடக்கிறதுனா அதுக்கு இவாள்லாம் தான் காரணம். இவாள்லாம் இப்படி எல்லாம் சாமான்லாம் கொடுத்தனுச்சு எல்லாம் பண்ணி தான் எல்லாரும் நம்ம யாத்திரையை சௌரியமாக பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்லாம் சொல்லியிருக்கா. அது மாதிரி தான் நீங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருப்பா. அப்போ என்ன பண்ணு, இந்த பாலாசாஹிப் அவர் தோட்டத்தில் விளைஞ்ச கோஸ் முட்டை கோஸை கொடுத்துருந்தார். கரியாரியா என்ன விளையிறதோ கொடுக்குற, அதை இந்த வேதபுரிஷாஷல் பிரம்மச்சாரி ராமகிருஷ்ணன் இவாள்லாம் சமைக்கிறதே சமைச்சுட்டா பண்ணிட்டா. அவர் கொடுத்தார் கரியான்னு, இதை கொடுத்தார் சமையல் பண்ணியாச்சு. அதில் வித்யார்த்தி நாராயணன் அப்படின்னு அவரும் சாப்பிட்டு எல்லாம் பண்ணியாச்சு. பெரியவா என்ன பண்ணுவா, அப்பப்போ எல்லாத்தையும் செக் பண்ணிகிட்டே இருப்பா, எல்லாம் ஒழுங்காக இருக்கா, ஆச்சார அனுஷ்டானத்தோடு இருக்கா, சாஸ்திரோக்தமாக இருக்கா, எல்லாம் தர்ம வழியில் இருக்கா அப்படிங்கிறத ரொம்ப டெஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பா. அதனாலே அன்னைக்கு இன்றைக்கி என்ன சமையல் பண்ணினேன், இல்லையாவது என்ன கொண்டு வந்து கொடுத்தா, அத்தை பண்ணா இத்தை பண்ணா, இதெல்லாம் விசாரிச்சுட்டே இருப்பா. அப்படி விசாரிக்கிறது என்ன பண்ணுவா, அதில் ஏதாவது தோஷங்கள் இருந்தால் அதை கண்டுபிடிக்கணும், அதுக்காக விசாரிப்பா. இதுக்காக என்கொயரி பண்ணுறானே நமக்கு தெரியாது. பாதி ராத்திரி தூங்கின்னு இருக்கிறத எழுப்பி, இன்றைக்கி என்ன சமையல் பண்ணினார், என்ன கறி பண்ணா, என்ன குழம்பு பண்ணா, என்ன பண்ணா, யார் வந்தா, யார் போனால், எத்தனை பேர் சாப்பிட்டா, இப்படியெல்லாம் விசாரிப்பா. அதில் அநேகமாக விசாரிக்கிறது வேதபுரிஷாஷில் விசாரிப்பா, இந்த வித்யார்த்தினாரன் விசாரிப்பா. அதாவது இருக்கிறதுலேயே பாவம் ரொம்ப வெகுளி யாரோ அவள்லாம் கூட்டு விசாரிப்பா. காரணம் என்னென்ன, இந்த குழந்தைகள்கிட்ட கொஞ்சம் சாமர்த்தியம் தெரியாத சாதுவாக இருக்கிறவா இவாள்கிட்டெல்லாம் ஒரு விஷயத்தை என்கொயரி பண்ணாதான் உண்மையை அப்படியே சொல்லிவிடுவா. கொஞ்சம் கெட்டிக்காராளாக இருந்தால் உடனே அதுக்கு கண்ணுக்காது மூக்கு வச்சு ஏதோ திட்டுத்தனம் பண்ணிவிடுவா. இந்த கோஸ்கரி பண்ணினோடனே என்ன பண்ண, இந்த ஏகாம்பரம் இவாள்லாம் கோஸ்கரி மடத்தில் சேர்க்கிற வழக்கம் கிடையாது. அநேகமாக இங்கிலீஷ் கிடையாது, எதுவுமே சேர்க்கிற வழக்கம் கிடையாது. அதுவும் இந்த முள்ளங்கி கோசு வெங்காயம் இது மாதிரி விஷயங்கள்லாம் கிட்டேயே வராது, அங்கே சேர்க்க மாட்டாள். ஆனால் இவரோ கொடுத்துட்டார், இந்த பாலாசாஹேபோ கொடுத்துட்டார், அவருக்கு தெரியாது கொடுத்துட்டார், இவாளும் பண்ணிவிட்டா. இது தெரிஞ்சுன்னா பெரியவா கோச்சுப்பா, ஏன் என்னமே சேர்த்தாள் அப்படின்ட்டு. அதனால இவ என்ன பண்ணியிருந்தா, பெரியவா கூப்பிட்டு யாரையானு கேட்டா, இன்னைக்கு கோஸ் கறி சாப்பிட்டோன்னு சொல்லாதீங்க, வெண்டைக்காய் கறின்னு சொல்லுங்கன்னு. பொய் தான், பொழுகு தான், வெண்டைக்காய் கறியும் பண்ணியிருக்கு, இருந்தாலும் அஸ்வத்தாமாதக மாதிரி. அதனால வெண்டைக்காய் கறின்னு மட்டும் சொல்லுங்க, கோஸ்ன்னு சொல்லிடாதீங்க அப்படின்னு எல்லாரும் சொல்லி வச்சுன்னு தான் பண்ணியாச்சு. ஆனால் பாதுராத்தில் என்ன பண்ணா, எழுப்பி இந்த வித்யார்த்தி நாராயண் அவரை கூப்பிட்டு கேட்டா, என்னெல்லாமோ பல விஷயங்கள்லாம் கேட்குறாப்புல கிட்ட, ஆகாரம் பண்ணலாம், இன்றைக்கி என்ன பண்ண சமைச்சா சே சாப்பிட்டேன் அப்படின்னா, அதில் என்ன பண்ணினார், இது ஏதோ கோஸ்கரி இருந்தாப்புல இருந்தது அப்படின்னு விட்டார். அப்படியா அப்படின்னா பெரிய உளறிட்டார். இவர் எல்லாம் முன்னாலேயே சொல்லி வச்சிருக்கு, ஆனாலும் என்ன அந்த சமயத்தில் போய் உளறிட்டார். அதுதான் பெரியவா சத்திய வஸ்துன்னு தெரியுது. அவளும் பொய் சொன்னது கிடையாது, அவளுக்கு முன்னால் நம்மளாலையும் பொய் சொல்ல முடியாது. வித்யார்த்தி நாராயணன் கோஸ்கரி மாதிரி இருந்ததுன்னு விட்டார், அதோட விட்டுட்டா. இதை பக்கத்தில் இந்த ஏகாம்பரம் வெள்ளம் தெரிஞ்சு கொடுத்து, அடா அடா இது ஏதோ என்கொயரிக்கு திருப்பி வரப்படுறது அப்படின்ட்டு இவா ரெடியாக இருக்கா. மறுநாளைக்கு கூப்பிட்டா, ஏகாம்பரத்தை கூப்பிட்டு ஏதோ பேசின்னு இருக்கிறதே, வந்து இப்போ மடத்திலாம் கோஸ் சேர்க்குற வழக்கம் வந்துருத்தா, கோஸ் சேர்க்குற வழக்கம் உண்டா அப்படின்னா, உடனே அவர் சொன்னார், இல்லையே எல்லாம் இல்லையே அப்படின்னா, இல்லை வித்யார்த்தி நாராயணன் சொன்னார் ஏதோ கோஸ்கரி மாதிரி இருந்ததுன்னு சொன்னாரே அப்படின்னு. இது சொன்னோன்னே இவருக்கு தூக்கி ஏறி போட்டுது, ஓஹோ அந்த கழுவர் போய் உளறிவிட்டார் அப்படின்ட்டு. இவர் என்ன பண்ண சமாளிச்சானு, இப்போ முதல்ல சேர்க்கறது இல்லைன்னு சொல்லியாச்சு,
உடனே அவர் என்ன பண்ணார், இந்த பிரம்மச்சாரிகள்லாம் பெரிய பிக்ஷைக்கு போச்சேன்னா ஊர்ல, அவள்லாம் போய் விடு விடா பிக்ஷை எடுத்துனுறா, அதுல யாராத்திலேயானு பண்ணியிருப்பா, அது வந்திருக்கும், அதை எடுத்து இவர் போட்டுன்னு சாப்பிட்டு இருப்பார். ஆனால் நம்ம இங்க பண்ணல, வெண்டைக்காகறி தான் பண்ணித்து, அப்படியேதான் நம்ம பிக்ஷையில வந்ததுல கோஸ் இருந்துக்கலாம் சாப்பிட்டுருக்கலாம் அப்படின்னா. அப்படியா அப்படின்னா, உடனே வித்யார்த்தியை கூப்பிடுன்னா அவர் வந்து வந்தோடனே உடனே பெரியவா சொல்றா, நீங்க பொட்டி பிடிக்கையெல்லாம் எடுத்து நாளைக்கு ஊருக்கு போகலாம் அப்படின்னுட்டா. அவர் ஏன்னர், அவருக்கு ஒன்றும் புரியல, திடீர்னு அவர்கள் ஊருக்கு கிளம்பிட்டா. ஏன்னா பெரியவா சொல்றா, ஒரு பிரம்மச்சாரி பிக்ஷை எடுத்துட்டு வந்ததை ஒரு கிரகஸ்தன் சாப்பிடக்கூடாது. சன்னியாசிகள் பிரம்மச்சாரிகள் அவாளே பிச்சை எடுத்துன்னு வரா, பிச்சை எடுத்து தான் பெருமாள் அத்தப்படிங்க தாடுமான்னு ஒருத்தர் அவாளே பிக்ஷை எடுத்துன்னு வரத்தையும் நம்ம போய் அதை உட்காந்து எடுத்துட்டு சாப்பிட்டாக்க அது தோஷம் இல்லையோ. அதனால அதனால இந்த கிரகஸ்தாளுக்குலாம் உங்களுக்கு சமைக்க சொல்லியிருக்கு, அவளுக்கு தான் சமைக்க வேண்டாம் பிக்ஷை எடுத்துன்னு வர சொல்லியிருக்கு, அதை போய் எடுத்து சாப்பிட்டு விட்டாக்கும் அப்படின்ட்டு நீங்கள் இனிமேல் பிரம்மச்சாரி பிக்ஷையை சாப்பிட்ட அவள்கிட்டேருந்து எடுத்துக்கிற, அதனால நீ உனக்கு சாப்பிட்டுக்கிட்டுன்னு சௌக்கியமாக ஆற்றுல போயிரு அப்படின்னு ஊருக்கு அனுப்பிச்சிட்டா. அவரும் வேற வழியில் வந்து அதுக்கப்புறம் ரெண்டு மாதம் வந்து இருந்துட்டு பெரியவா சொன்னான்னு அதுக்கப்புறம் திரும்பி வந்துடுவேன்னு வச்சுக்கோ. இது எதுக்காக பெரியவா இப்படி ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட்டு தண்டனை மாதிரி கொடுக்குறாங்க, அடுத்த தரம் இது மாதிரிலாம் யாராவது நடக்கிறதே ஜாகிரதையாக இருக்கணும் அதுக்காக. அப்படி ரொம்ப பார்த்து பார்த்து தான் பெரியவா நம்மளை அழிச்சுன்னு போயிருக்கா. அவள் அவதாரம் முழுக்களும் நம்மளுக்கு நல்லது என்ன, நமக்கு நல்லது என்ன, நமக்கு நல்லது என்னங்கிறதுக்காக தான் அவள் அப்படி இருந்திருக்கா. அப்படி அப்படின்னா கோசு அப்படின்னு ஞாபகம் வருது, வேற ஒன்றும் இல்லை. இது மாதிரி வஸ்துக்கள்லாம் நமக்கு இன்னும் ஏற்கனவே நமக்கு காமக்ரோதாதிகள்லாம் மண்டி கிடக்கு, இதெல்லாம் அதை இன்னும் விருத்தி பண்ணும். நமக்கு ஆத்ம குணத்துக்கு சத்வகுணத்துக்கு இதெல்லாம் இடைஞ்சலாக இருக்கும். அதனால தான் சில சில விஷயங்களுக்கு, சில சில தானியங்களுக்கு, சில சில கறியாய்களுக்கு, பழங்களுக்கு இது மாதிரி இந்தந்த குணங்கள்லாம் அதோட சுபாவமாகவே இருக்குது. அதனால் அது சுபாவத்தை நாம் மாற்ற முடியாது. அதனால் நமக்கு நல்ல குணத்தை நமக்கு நல்லது பண்ணுறதுக்கு, சத்துவகுணமாக ஆக்கிறதுக்கு என்னென்ன அனுகூலம் பண்ணுமோ அதெல்லாம் எடுத்துக்கிறது, அதுக்கு எது இதெல்லாம் கெடுதல் பண்ணுமோ அதெல்லாம் விளக்குறது அப்படிங்கிறது நமக்கு ரிஷிகள் அதனால்தான் சாஸ்திரத்தில் இதெல்லாம் பண்ணலாம், இதெல்லாம் சாப்பிடலாம், இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்காக. நமக்கு வேணால் அது ஸ்தூலமாக தெரியாத இருக்கலாம், அது சூக்ஷ்மமாக எப்படி போய் வேலை செய்யுங்கிறது அவளுக்கு தான் தெரியும். அதனால தான் சொன்னேன், அதனால தான் பெரியவாளும் அதை ஃபாலோ பண்ணிட்டே இருந்தா. இப்படி எல்லாத்தையுமே தான் இடத்துல தான் கோஸ் சேர்த்தாளா வெங்காயம் சேர்த்தாளா இதை பார்க்குறதுன்னு இல்லை. என்னமென்னா ராமேஸ்வர விஸ்வநாதன் அப்படின்னு ஒரு பக்தர் ராமேஸ்வரத்தில் கைங்கரியம் அணிந்தார். பெரியவா அப்பப்போ வருவார் பெரியவாள்கிட்ட. உடனே என்னமென்னா, இங்கே சென்னையில் கோபாலபுரத்தில் பிஜி பால் நீலகண்டையர் அப்படின்னு ஒரு பரம பக்தர், அவள்லாம் பரம்பரையாக பெரியவாளுக்கு அப்படி கைங்கரியம் பண்ணியிருக்கிறவா. என்னமென்னா நீலகண்டராத்தில் போய் நீ ஒரு வாரம் இருந்துட்டு வா அப்படின்னு இந்த ராமேஸ்வரன் விஷுவை அனுப்பிச்சா. அவளுக்கு சொல்லி அனுப்பிச்சிருந்தா, விஷு வரான், அவனுக்கு எல்லாம் வேணுங்கிறத சாப்பாடு பாடு பண்ணி போட்டு பார்த்துக்கோ அப்படின்ட்டு. இவர் வந்தர் மாடியில் இடம் கொடுத்தா அவர் பாட்டுக்கு இருக்கார். இவர் தனம் கார்த்தாலே இருந்து இவரோட அனுஷ்டானத்தெல்லாம் பண்ணுறதா, வசமையெல்லாம் எல்லாம் பண்ணுவாள், சாப்பிட்றது, டிஃபன் கொடுப்பாக எல்லாம் பண்ணுவாள், எல்லாத்தையும் முடிச்சுட்டு இருந்தார். ஒரு வாரம் இருந்தார், அப்புறம் பெரியவா திரும்பி வாண்டா வந்துட்டா. இந்த விஷுவிட்ட சொல்லியிருந்தா, நீ அவாத்தில் போய் இருக்கிறதே நீ ஒரு நோட்டு எடுத்துக்கோ, பென்சில் எடுத்துக்கோ, கார்த்தால வா என்னென்ன கொடுக்குறா காப்பி கொடுக்கறதுலேருந்து எழுது, என்ன இன்னைக்கு சமையல் பண்ணினா, என்ன கறி பண்ணா, என்ன குழம்பு பண்ணா, என்ன டிஃபன் பண்ணினா, என்னென்ன தோட்டுக்கு பண்ணா, எல்லாத்தையும் எழுதணும். இந்த ஒரு வாரம் இருந்தீங்கன்னா ஒரு வாரத்தில் வாட்டில் என்னென்ன எல்லாம் சாப்பிட்டையோ, என்னென்ன எல்லாம் கொடுத்தாலோ அத்தனையும் எழுதின்னு வரணும் அப்படின்னு. எதுக்குன்னு சொல்லலை, இதை எழுதினு வரணும் எழுதுன்னு வந்துட்டா. ஆனால் பெரியவா என்னமெண்ணா, நீ இது மாதிரி எழுதுறேன்னு அவளுக்கு தெரியப்படாது, நீ பாட்டுக்கு உட்காந்து ரகசியமாக எழுதின்னு வரணும் அப்படின்னு. இவர் எழுதுறாங்கிறது அவளுக்கு வீட்டுக்காரர்களுக்கு தெரியாது. பெரியவா இவர் விஷு வந்தோடனே இந்த நோட்டை வாங்கி பார்த்தா, பார்த்துட்டு வாங்கி வச்சுன்னு விட்டா. இவர் போயிட்டார். உடனே அப்புறம் ரெண்டு நாளில் இந்த நீலகண்டையர் அவர் சம்சாரம் எல்லாரும் வந்தா வந்தா வந்து நமஸ்காரம் பண்ணுறதே அந்த அம்மாட்ட கேட்குறா, பெரியவா நீ என்ன பாலக்காடோ அப்படின்னா உனக்கு சொந்த ஊர் அப்படின்னா. அந்த அம்மா இல்லையே அப்படின்னா, இல்லை தனம் சமையலில் தேங்காய் போட்டு சமைச்சிருக்கியே அதுக்காக கேட்டேன் அப்படின்னா, இது சொன்னோன்னா நமக்கு தூக்கி ஏறி போட்டுது, நம்ம வீட்டில் தனம் தேங்காய் சமைச்சு சமைச்சோங்கிறது பெரியவாளுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா. எப்படி தெரிஞ்சதுன்னு முழிக்கிறதே உடனே பெரியவா சொல்கிறா, இல்லை விஷு வந்து வந்திருந்தானோல்லையும் அவன் சொன்னான் அப்படின்ட்டு அப்புறம் அந்த நோட்டை எடுத்து காமிக்கிறான். உங்கள் வீட்டு சமையல்லாம் அவன் எழுதிட்டு வர சொன்னே வந்திருக்கான், அதில் பார்த்தா அநேகமாக எல்லாம் தேங்காய் சேர்த்த சமையல்லாம் இருக்குது, அதனால் ஏதோ கேரளாக்கார மாதிரி பாலக்காட்டுக்கார மாதிரி எல்லாத்துலேயும் தேங்காய் போட்டிருக்கேன், அதனால உனக்கு பாலக்காடவும்னு கேட்டீங்க. இவளுக்கு ஒரே சிரிக்கிறதா என்ன பண்ணுறதுன்னு புரியல, ஒரே ஆச்சரியம். பெரியவா எப்படி இல்லாம் சிஐடி மாதிரி நம்ம வீட்டில் வந்து ஆளை அனுப்பிச்சு நோட்டம் பார்க்க சொல்லியிருக்கான்னு, எதுக்காக இப்படி பண்ண சொன்னான்னு அப்புறம் சொல்கிறா பெரியவா, வேறு எதுக்காக விஷயம் அனுப்பிச்சு இதெல்லாம் எழுதின்னு வர சொன்னேன்னா, ஒன்றே ஒன்றும், நீ மடத்துக்கெல்லாம் இவ்வளோ கைங்கரியம் பண்ணுறள், என்கிட்ட ரொம்ப பக்தியாக இருக்கள், நல்ல குடும்பத்தில் சேர்ந்தவா,
அப்பேற்பட்ட உங்கள் ஆத்தில் வெங்காயம் ஜெயிக்கிறீங்களோன்னு பார்க்கணுன்னு தெரிஞ்சுனேன். அதனால தான் விஷு அனுப்பிச்சு ஒரு வாரம் இருந்து சாப்பிட்டு வர சொன்னேன். நீ இது வெங்காயம் ஜெயிக்கலன்னொன்னு சந்தோஷமா அவளுக்கு தூக்கி அறிபட்டது. நம்ம வீட்டில் என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோங்கிறத இப்படி இல்லாம கூட நம்மள்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கூடாதோ, நீ ஏதாவது வெங்காயம் சாப்பிடாது பண்ணி சாப்பிட்டேன்னா நாம் என்ன பண்ணிடணும், உடனே பெரியவாள்கிட்ட பயந்துட்டு போய் சொல்லிவிடுவோம், இல்லை இல்லைம்மா ஆகாமோ அம்மா ஏதோ மறைப்போம், அவளுக்கு நல்லா தெரியும். அதனால யாரார்கிட்ட எப்போ இப்படி பண்ணினா விஷயம் வருங்கிறது பெரியவாளுக்கு தெரியும். அந்த சாமர்த்தியம் அப்படின்னா அப்படி ஒரு சாமர்த்தியம், இதுக்காக இவா வீட்டில் இப்படி பண்ணுறாளான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக யாரையோ ஒருத்தர் போய் ஒரு வாரம் இருந்துட்டுவான்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கேன். இப்படி அனுப்பிச்சது அந்த போன விஸ்வநாதனுக்கும் தெரியாது, இவா வீட்டில் இருக்கிற நீலகண்டீரத்தில் அவளுக்கும் ஒருத்தருக்கும் தெரியாது. அதுக்கப்புறம் பெரியவா அந்த ரகசியத்தை சொல்ல விட்டு தான் புரியறது. அப்படி ஒரு கருணை, நாம் எதை சாப்பிட்டா என்ன, எதை சாப்பிட்லன்னா நாம் எப்படி இருந்தா என்ன, எப்படி இல்லைன்னு, அவருக்கு ஏதானும் நஷ்டமா லாபமா இல்லை அப்படின்னா, ஒரு குருன்னா ஆச்சாரியன்னா இப்படி தான் இருக்கணும். நாம் நினச்சதெல்லாம் மட்டும் நம்ம மனசு போனபடி போகிறத அவள் அப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு குரு எதுக்கு தேவையில்லை. நம்ம அப்படி மனசு தாறுமாறாக அலையறதையும் நம்ம கண்டபடி இருக்கிறதையெல்லாம் அதை நம்மளை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி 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 நம்மளை நேர் வழியில் கொண்டு வரதுக்கு தான். குதிரைக்கு கடிவாளம்னா எதுக்கு அப்படின்னு அதை பிடிச்சுட்டு இருக்கிறவன் அந்த ஓட்டுறவன் சாரத்தை என்ன பண்ணும்னர், அந்த குதிரை அப்பப்போ அந்தன்ன எந்தெண்ட போகிறதையும் அதை பிடிச்சி இழுத்து அதை சரி பண்ணி அதை நேர் வழிக்கு கொண்டு வரணும். அதுக்கு தான் கடிவாளத்தையும் போட்டு இவன் பாட்டு கையில் பிடிச்சிட்டு இல்லாத கீழே போட்டுட்டு குதிரை பாட்டுக்கு ஓடிந்துன்னா பிரயோஜனம் இல்லை. அதை போல தான் இந்த ஆச்சாரியன் குருங்கிற ஸ்தானத்தில் இருக்கிறதுனால பெரியவா நம்மளை எப்படியெல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கா, தன்னோட பக்தாவை எப்படியெல்லாம் காவந்து பண்ணி காவந்து பண்ணி அவளை தர்ம வழியிலேயே அழிச்சுன்னு போய் நம்மளை சத்கதியை கொடுக்குறா அப்படின்னு தெரியுது. அதாவது பார்த்தசாரதியும் பார்த்தசாரதியும் பகவானுக்கு, இதோ அர்ஜுனனுக்கு தேர் ஓட்டினர் தேர் ஓட்டினர் அப்படின்னு நினச்சின்னு இருக்கும், வேற ஒன்றும் இல்லை. இப்படி அத்தனை பக்தாளுக்குமே பகவான் சாரதியாக தான் நின்று ஓட்டின்னு போகிறான். நம்ம வாழ்க்கைங்கிற தேரில் நம்மளோட ஜென்மாங்கிற இந்த பயணத்தில் அவர் இப்படி தான் காப்பாத்தின்னு வர. அதே மாதிரி வேடிக்கையாக இருக்கும், திருவாரூர் சேகர் அப்படின்னு வக்கீல், அவ ராயப்பேட்டாவில் இருக்கிறவா, அவரோட சம்சாரம் பூரணி அப்படின்னு. இந்த அம்மா என்ன பண்ணினா, ஒரு ஞாயிற்றுக்கிழமை பிஸி பேலாவத் பண்ணணும் அப்படின்னு தீர்மானம்லாம் பண்ணிட்டு அதுக்கு கரிகாரிகா எல்லாம் வாங்கி சாமானோடு வாங்கிட்டு வந்தா கடையில் வாங்கிட்டு வந்து வீட்டுக்குள்ள நுழைத்தே ஃபோன் அடிச்சதோ நடிச்சதோ என்னவோ தெரியல. அதனால் நேராக அந்த பைய கரியா பைய எல்லாத்தையும் தூக்கி அவள் வீட்டில் பெரிய பூஜை இருக்கும், அம்பாளை பார்த்தா குங்குமத்தினால பெருசாக அப்படியே மலையாக குமிஞ்சிருக்கும் அர்ச்சனை பண்ணி. இந்த சேகரோட தாயார் திருவாரூர் கமலம் அப்படின்னு பேர். இந்தம்மா பரமபக்த பெரியவாளை தவிர வேறு ஒன்றும் தெரியாது. இந்த பரம்பரையே குழந்தைகள்லாம் எதுக்கு பழக்கினா அப்படின்னா, 24 மணி பெரியவா பெரியவா பெரியவான்னு ஒரு ஹிராப்லேயே தான் பழக்கியிருக்கா. அந்த பரம்பரையே இப்படி தான் இருக்கும். அதனால் அந்த அம்மா அப்படி மணிக்கணக்காக பூஜை பண்ணுவோம். நவராத்திரி அப்படின்னா வெறும் பாலை மட்டும் சாப்பிட்டுட்டு தீர்த்தம் மட்டும் சாப்பிட்டு இந்த அம்பாள் சன்னதியை விட்டு பூஜை ரூமை விட்டு நகர்ந்து வரமாட்டா. அப்படியெல்லாம் பூஜை பண்ணி இன்றைக்கும் பார்த்தா அப்படியே குங்குமம் மலையாக குமிஞ்சிருக்கு. எத்தனை உள்ளுக்குள்ளே என்ன சுவாமி அம்பாள் எப்படி இருக்கான்னு கூட தெரியாது. அப்படி தான் பூஜை பண்ணிட்டு இருக்கா. பெரியவா கொடுத்த பாதுகை இருக்குது. இந்த ரூம் முழுக்கலும் எங்கே திரும்பினாலும் பெரியவாளாக இருப்பா. இந்த பாதுகை இருக்குது, பிரத்யக்ஷமாக பெரியவா இருப்பா. அங்கே என்ன பண்ணால் அந்த வெளியிலேருந்து வந்த ஃபோன் அடித்தோடனே இந்த பூர்ணியம்மா அந்த கரியா பையன் அந்த பூஜை ரூம் வாசலில் அப்படி வச்சுட்டு போய் ஃபோன்லாம் அட்டன் பண்ணால் அதுக்கப்புறம் இப்படி காரியத்தில் இந்த பையி இந்த கரியா பையி இந்த பூஜை ரூம் மட்டும் வச்சது மறந்து போயிடுத்து. இவா ராத்திரி சாப்பிட்டு படுத்துட்டாச்சு. ராத்திரி சொப்பனம் கனவு, கனவில் பெரியவா வரா. பெரியவா வந்து இந்த பூர்ணிட்டு கேட்குறான், உனக்கு ஒன்று தெரியுமோ, பிசிபேலாபாத் பண்ண தெரியுமோ அப்படிங்கிறான். என்ன சொல்லிட்டு பிசிபேலாபாத்து வெங்காயம் போடாதையே பண்ணலாம், கன்னடக்காரெல்லாம் அப்படி தான் பண்ணுவா, உனக்கு தெரியுமோ அப்படின்னா சொப்பனம் கலைஞ்சு போயிட்டு. இது பாதுராத்திரி இது மாதிரி பெரியவா சொப்பனத்தை பார்த்தோன்னே நம்ம தூக்கி எறிபோட்டு ஏந்துன்னுட்டேன். ஏந்துன அப்புறம் அப்புறம் தான் ஞாபகம் வந்தது இந்த கரிகா வாங்கி அந்த உள்ளே வச்சது, அதில் வெங்காயமும் வாங்கி வச்சிருக்கு. இந்த கரிகா வெங்காய பையோட பூஜை ரூமுக்கு போனோன்னே ராத்திரியே சொப்பனத்தில் வந்துட்டா பெரியவா. வந்தால் என்ன அழகாக நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறா பாரு, விசைவேளை பார்த்து பண்ண தெரியுமோ, கன்னடக்காரெல்லாம் வெங்காயம் போடாதையே பண்ணுவா அப்படின்னு. கன்னடக்காரெல்லாம் கர்நாடகாலெல்லாம் அப்படி தான் பண்ணுவா சொன்னால் இந்த அம்மா வெலை வெலத்து போயிடுத்து. அப்புறம் ரொம்ப ஜாகிரதையாகிட்டா. உடனேயே
அதுக்கு வேற மறுநாளைக்கு அப்படித்தான் பண்ணினான்னு வச்சுக்கோ, பண்ணிட்டு இன்னைக்கும் வா சொல்லிகிட்டே இருப்பா. இந்த பிசி பேளா பார்த்து வெங்காயம் எங்கான்னு பெரியவா ஞாபகம் தான் வருது. இப்படி நாம் ஏதோ பையில வாங்கி வச்சிருந்ததை கூட அவர் வாசனை பார்த்துட்டா உடனே சொப்பனத்தில் வந்து நம்மளை வான் பண்ணுறா. இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலான்னு வான் பண்ணுறா. மாதிரி நாம் கோஸ் சேர்த்தா என்ன, இனிமேல் வெங்காயம் சேர்த்தா என்ன, அதை சேர்த்தா என்ன, இதை சேர்க்கணும் என்ன, அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை. இதெல்லாம் நம்மளோட சத்வகுணத்துக்கு ஹானி பண்ணும், விரோதமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் பெரியவா ரொம்ப ஜாக்கிரதை பண்ணி நம்மளை இப்படியெல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணுறா. அப்படி பண்ணுற பெரியவா அந்த மகாகாமில் இருக்கிறதே தான் பல சுவாரஸ்யமான எழுச்சி நடந்தது. அதில் பெரியவா யாத்திரை கிளம்ப போகிறா, இந்த சாதுர்மாசியம் முடிஞ்சு யாத்திரை கிளம்ப போகிறா. அந்த யாத்திரை கிளம்புறதே இந்த ரெண்டு மாதம் பௌர்ணமியில், அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் இருந்தா கிளம்பினா அந்த ஊர் ஜனங்கள்லாம் போகப்படாதுன்னு, அங்கே ஒரு டாக்டர் இருக்கார், அவர் குறுக்கப்படுத்துன்னு அழுது பெரியவாள் போகப்படாது போகப்படாது அப்படின்னு, ஊரை விட்டு போகக்கூடாது அப்படின்னு. அப்புறம் பெரியவா சொல்லி இன்னைக்கு யாத்திரை பண்ணணும், விஸ்வரூப யாத்திரை சாதுர்மாசியம் பூர்த்தி ஆகுது, போயிட்டு திரும்பி வரேன் அப்படின்னு சொல்லிவிட்டு, அதுக்கப்புறம் பெரியவா இந்த மகாகாம் கிராஸ் ரோடு வரைக்கும் வந்து அப்புறம் திரும்பி மகாகாமுக்கு போனா. அந்த தள்ளாத வயசுலையும் இந்த சொன்ன சொல்லு, இந்த ஜனங்கள்லாம் ரொம்ப அவ்வளவு பிரியத்தை காமிச்சதுனால வந்துட்டு திரும்பி போனா. அங்க போய் நவராத்திரி முதலானதெல்லாம் பண்ண போறா. அப்படி இருக்கிற பெரியவா இந்த நவராத்திரிலாம் எப்படி நடந்தது, அதுல என்னென்ன தொடர்ந்து என்னென்ன நிகழ்ச்சி நடந்தது நாம தொடர்ந்து. பெரியவா சரணம் இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவா சரணம், பெரியவா சரணம். அடுத்த நிகழ்ச்சி திருவாசக இன்னிசை, வழங்குபவர் ஸ்ரீ சத்குருநாத தேசிகர் அவர்கள். பெரியவா சரணம். திருச்சிற்றம்பலம் திருப்பொன்னூசல் சீரார் பவளம் கால் முத்தம் கயிரா ஏறும் பொற்பலகை ஏறி இனிதமர்ந்து சீரார் பவளம் கால் முத்தங்கயிராக ஏறும் பொற்பலகை ஏறி இனிது அமர்ந்து நாராயணன் அறியான் நான் மலர்த்தாள் நாராயணன் அறியான் நான் மலர்த்தாள் நாயடியேற்கு தந்தருளும் உத்தரகோசமங்கை ஆராமுதின் அருட்டாளினை பாடி தரகோசமங்கை ஆராமுதில் அருள்தாளினை பாடி போரார் வேர்க்கண் மடவி பொன்னூசல் ஆடாமோ போரார்
வேர்க்கண் மடவி பொன்னூசல் ஆடாமோ. மூன்றங்கிலங்கு நயனத்தன் மூவாத பாந்தங்கு தேவர்களும் காணாமலர் அடிகள் தேன் தங்கு தித்தித்து அமுதூரி தான் தளிந்தங்கு ஊந்தங்கு நின்றூருக்கும் உத்தர கோசமங்கையே போந்தங்கு இடை மருது பாடி குலமஞ்சை போந்தங்கு அனநடையீர் பொன்னூசலாடாமோ போந்தங்கு அனநடையீர் பொன்னூசலாடாமோ. முன்னீரும் ஆதியும் இல்லான் முனிவர் குழா பன்னூறு கோடி இமையோர்கள் தாம் நிற்ப தன்னீர் எனக் கருளி தன் கருணை வெள்ளத்து மன்னூர மன்னுமணி உத்தரகோசமங்கை மன்னூர மன்னுமணி உத்தரகோசமங்கை மின்னேறு மாடவியன் மாளிகை பாடி மாளிகை பாடி பொன்னேறு பூங்குலையீர் பொன்னூசலாடாமோ. நஞ்சமரு கண்டத்தன் அண்டத்தவர்நாதன் மஞ்சு தோயி மாடமணி உத்தரகோசமங்கை அஞ்சொலாள் தன்னொடும் கூடி அடியவர்கள் நெஞ்சுளே நின்று அமுதம் ஊறி கருணை செய்து துஞ்சல் பிறப்பறுப்பான் தூய புகழ் பாடி புஞ்சமார்வள் வளையே பொன்னூசல் பொன்னூசல் ஆடாமோ Mm-hmm.
பலியோ அறிவையோ என்று இருவர் காணா கடவுள் கருணையினால் தேவர் குழாம் நாணாமே உய்ய ஆட்கொண்டு அருளி நஞ்சுதனை ஊனாக உண்டருளும் உத்தரகோசமங்கை கோணாறு பிறைச்சன்னி கூத்தல் குணம் பரவி பூணாறு பணமுலையீர் புன்னூசலாடாமோ மாதாடு பாகத்தன் உத்தரகோசமங்கை தாதாடு குன்றைச்சடையான் அடியாருள் கோதாட்டி நாயேனை ஆட்கொண்டு என் துல்புறவி தீதோடவண்ணம் திகழ பிறப்பருப்பான் காதாடு குண்டலங்கள் பாடி கசிந்து அன்பான் போதாடு பூன்முலையே போதாடு பூன்முலையே பொன்னூசல் ஆடாமோ உன்னற்கரியதிர் உத்தரகோசமங்கை உன்னற்கரியதிர் உத்தரகோசமங்கை மன்னி போலிந்திருந்த மாமரையோன் தன் புகழே பன்னீர் பணிந்திரஞ்ச பாவங்கள் பற்றறுப்பான் அன்னத்தின் மேலேறி அன்னத்தின் மேலேறி ஆடும் அணி மயில் போல் என்னத்தன் என்னையும் ஆட்கொண்டான் எழில் பாடி பொன்பொத்த பூன்முலையீர் பொன்பொத்த பூன்முலையீர் பொன்னூசல் ஆடாமோ வரை குடுமி வந்து குவலையத்து சால அமுதுண்டு தாழ்கடலின் மீதெழுந்து ஞாலம் மிக பரிமேற்கொண்டு நமையாண்டான் சீலம் திகழும் திரு உத்தரகோசமங்கை மாலுக்கு அரியானை
வாயார நாம் பாடி பூலித்து அகங்குழைந்து பொன்னூசல் ஆடாமோ. தெங்குலவு சோலை திரு உத்தர கோசமங்கை, தெங்குலவு சோலை திரு உத்தர கோசமங்கை, தங்குலவு சோதி தனியுருவம் வந்தருளி, எங்கள் பிறப்பறுத்திட்டு எம் தரமும் ஆட்கொள்வான் பங்குலவு கோதையும் தானும் பணி கொண்ட கொங்குலவு கொன்றை சடையாங்குணம் பரவி பொங்குலவு பூன்முலையே பொன்னூசலாடாமோ. பொங்குலவு கொன்றை சடையாங்குணம் பரவி பொங்குலவு திருச்சிற்றம்பலம். பிரிவாசரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பிரிவாசரணம். பிரிவாசரணம் பெரியவா வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகளின் நிறைவாக திருப்பொன்னூசல் வழங்குபவர் சத்குருநாத தேசிகர் அவர்கள். பிரிவாசரணம். திருச்சிற்றம்பலம் திருப்பொன்னூசல் சீரார் பவளம் கால் முத்தம் கயிராக ஏறாரும் பொற்பலகை ஏறி இனிதமர்ந்து சீரார் பவளம் கால் முத்தங்கயிராக ஏறாரும் பொற்பலகை ஏறி இனிது அமர்ந்து நாராயணன் அறியான் நான் மலர்த்தாள் நாராயணன் அறியான் நான் மலர்த்தாள் நாயடியேற்கு ஊராகத்தந்தருளும் உத்தரகோசமங்கை அருட்டாளினை பாடி உத்தரகோசமங்கை ஆராமுதில் அருள்தாளினை பாடி போ
போரார் வேர்க்கண் மடவி புன்னூசல் ஆடாமோ போரார் வேர்க்கண் மடவி பொன்னூசல் ஆடாமோ. திருச்சிற்றம்பலம் கஞ்சிவய காமாச்சி தங்குழங்காய் சங்கரே கஞ்சிவய காமாச்சி தங்குழங்காய் சங்கரே குரு சேகரே பெரியவாசரணம். பெரியவா வானொலியின் மாலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு நாளை காலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரியவாசரணம்.